ஒரு பெரிய அடர்த்தியான காட்டுல நிறைய விலங்குகளும் பறவைங்களும் ரொம்பவும் ஒத்துமையா வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டுல அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கிடைச்சது. அதனால அந்த காட்டுல வாழ்ந்த எல்லாருமே எந்த கவலையும் இல்லாம ரொம்பவும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அதே காட்டுல ஒரு மரத்து மேல சின்னதா ஒரு வீடு கட்டிக்கிட்டு காலுக்காகவும் கொரிக்காகவும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் பேரு ஜக்கு. காலுக்காக அந்த காட்டுல ஜம்ஜம் பறவைகிட்ட மரம் வெட்டுற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது. காலுக்காகத்தோட மனைவி கோரிக்காகவும் ஒரு பெரிய சோம்பேறி. எந்த வேலையும் செய்யாம எப்பவும் காலுக்காகத்தோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுதான் கோரிக்காகத்தோட பழக்கம். ஒரு நாள் பகல் முழுக்க வேலை பார்த்துட்டு சாயங்காலமா நல்ல பசியோட காலுக்காக வீட்டுக்கு திரும்பி வந்துச்சு. கோரி கோரி, என்ன இந்த நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா எழுந்துரு. காலுஜி, தூங்கறதுக்கு நேரங்காலம் கிடையாது. எப்ப தூக்கம் வருதோ அப்ப தூங்க வேண்டியதுதான். சரி சரி கோரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாட்டை எடுத்து வை. நானே காலையில மீதி இந்த இட்லியை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு சுட சுட சாப்பாடு கேக்குதா? என்ன கோரி இப்படி பேசுற? தூங்கறது தான் தூங்குற, சமைச்சு வச்சுட்டு தூங்க கூடாதா? இங்க பாருங்க காலுஜி, என்னோட உடம்பு இருக்கிற நிலைமை எனக்கு தான் தெரியும். இந்த சமயத்துல இவங்களோட பையன் ஜக்குவும் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான். அம்மா, வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க. ஏண்டா, அப்பாவுக்கும் பையனுக்கும் சாப்பிட்றத தவிர வேற நினைப்பே கிடையாதா? முதல்ல ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்ஒர்க்கை செஞ்சு முடி, ராத்திரி சாப்பிட்டுக்கலாம். கோரி, பசிக்குதுன்னு சொல்ற பையனை பாடத்தை எடுத்து வச்சு படின்னு சொல்றியே, உனக்கெல்லாம் அறிவு இல்ல? இங்க பாருங்க காலுஜி, கோவத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. நான் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உங்க வீட்டுல வந்து இருக்கல. இப்ப போனா கூட எங்க அம்மா என்னை உட்கார வச்சு 3 வேளை இல்லைனாலும் 2 வேளையாவது சாப்பாடு போடுவாங்க. நீ இங்க இருந்து எந்த வேலையும் செய்யாம இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கிறது எவ்வளவோ மேல். காலுஜி, என்ன பார்த்து இந்த வார்த்தை சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். நான் இப்பவே கிளம்புறேன் எங்க அம்மா வீட்டுக்கு. தாராளமா இப்பவே போ. உங்க அம்மா கூட இப்படிதான் போல இருக்கு. உங்க அப்பாவை படுத்தி எடுப்பாங்களாம். உங்க அப்பா சாவறதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்கிட்ட உங்க அம்மாவை பத்தி சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதாரு. உங்க அம்மா புத்தி உனக்கும் அப்படியே இருக்கு. எங்க அம்மாவை பத்தி பேசிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. இப்படி சொன்ன கோரி உடனே அங்கிருந்து கிளம்பி தன்னோட அம்மா வீட்டை நோக்கி பறந்து போச்சு. அப்பா, என்னப்பா, ஏன் இவ்வளவு கோபமா அம்மாவை திட்டினீங்க? அம்மா இப்ப வீட்டை விட்டு போயிட்டாங்க பாருங்க. இப்ப நாம என்ன பண்றது? என்னடா ஜக்கு, ஏதோ உங்க அம்மா இப்பதான் புதுசா வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி பேசுற. இதுக்கு முன்னாடி எல்லாம் அம்மா வீட்டை விட்டு போயிட்டான்னா அடுத்து என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? 2-3 நாள் கழிச்சு நீங்க தான் போய் கூப்பிட்டுட்டு வருவீங்க. இப்பவும் அதே தாண்டா நடக்கும். கோரி, நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க. நாம சம்பாதிக்கிறவங்க திமிர்ல இருக்க ஆம்பளைங்களை எல்லாம் இப்படிதான் போட்டு வாங்கணும். அம்மா, என்ன பத்தி எவ்வளவு திட்டினா கூட தாங்கிப்பம்மா. ஆனா அவர் இந்த தடவை உன்னையும் சேர்த்து திட்டாரு. வரட்டும் வரட்டும், காலு எங்க போயிட போகுது? உன்னை கூப்பிட எப்படி இருந்தாலும் இன்னும் 4 நாள் கழிச்சு இங்க வந்துதான் ஆகணும். அப்பா பேசிக்கிறேன். என்னடி பண்றது கோரி, நமக்கு வாய்ச்ச ஆம்பளைங்க சரியில்லை. எனக்கு வாய்ச்ச ஆம்பளைய பாத்தியா? அடிச்சாலும் உதைச்சாலும் நம்ம பொண்டாட்டி தானேன்னு விட்டுட்டு போகாம மாப்பிள்ளை கிட்ட போய் என்னை பத்தி குறை சொல்லியிருக்காரு. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. புறா, நேத்து கோரி கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு போய் அழைச்சிக்கிட்டு வரலாம்னு இருக்க. கொஞ்சம் நீயும் என் கூட வரியா? காலு, உன்னோட மாமியாரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க புருஷனையே கை நீட்டி அடிப்பாங்கன்னு வேற கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அவங்க வீட்டுக்கு நான் வரல. நீ வேற யாரையாவது அழைச்சிக்கிட்டு போ. ரீட்டா, கோரி என்கிட்ட கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்போ நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் திரும்ப அவளை அழைச்சிக்கிட்டு வரலாம்னு பார்க்குறேன். உன்னால என் கூட கொஞ்சம் வர முடியுமா? இல்ல காலு, நான் வரல. போன தடவை உன் கூட அங்க வந்ததுக்கு அவங்க அம்மா பாக்குற இடத்துல எல்லாம் என்ன ஜாடமடையா திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால நீ போய் சோனா குருவியை அழைச்சிக்கிட்டு போ. இல்லை ரீட்டா, சோனா குருவி ஊர்ல இல்லை. சரி வீடு, நான் தனியாவே போய் பார்க்குறேன். கோரிக்காகவும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. அம்மா, காலுஜி தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ உள்ளேயே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். யாரு நீங்க? யார பார்க்கணும்? என்னத்தை இப்படி பேசுறீங்க? நான் கோரியோட ஹஸ்பண்ட், காலுக்காக வந்திருக்கேன்.
இப்ப கோரியும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்துருச்சு. காலுஜி, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த தடவை நான் மறுபடியும் உங்களோட வருவேன்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க. அந்த எண்ணமே எனக்கு இல்ல. கோரி, இப்படி பேசினா எப்படி? காலையில் நான் வேலைக்கு கிளம்புறதா இல்லை ஜக்குவை ஸ்கூலுக்கு கிளப்புறதா? 4 நாளாக ஜக்குவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வேலைக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப லேட் ஆகுது. தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுத்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்கல்ல, அதுக்கான தண்டனை தான் இது. சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. என் கூட கிளம்பி வா, சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். நீங்க கூப்பிட்ட உடனே அப்படியே கிளம்பி வந்துட முடியாது காலுஜி. இது வரைக்கும் நமக்கு கல்யாணம் ஆகி தங்கத்துல ஒரு கம்மல் கூட நீங்க எடுத்து கொடுக்கல. நான் இப்போ உங்க கூட வீட்டுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கம்மல் எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் என்ன அழைச்சிக்கிட்டு போங்க. கோரி, எதுவும் பேசாதீங்க காலுஜி. நான் சொன்னதை வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நான் உங்க கூட எப்பவுமே வரமாட்டேன். கோரி இப்படி சொன்ன உடனே வேற வழி இல்லாத காலுக்காகவும் பிறகு அங்கிருந்து கிளம்பி பறந்து போச்சு. இப்படி போன காலுக்காகவும் சேட்டு வச்சிருக்க நகை கடைக்கு போச்சு. சேட்ஜி சேட்ஜி, எனக்கு சின்னதாக ஒரு கம்மல் கொடுங்க. காலுஜி, உங்களுக்கு என்ன விலையில கம்மல் வேணும்? ஒரு 2000 ரூபாய்க்குள்ள பார்த்து கொடுங்க சேட்ஜி, அதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லை. பிறகு சேட்ஜி கொடுத்த கம்மலை வாங்கிட்டு காலுக்காகம் கோரியோட அம்மா வீட்டுக்கு பறந்து போச்சு. காலுக்காக வாங்கிட்டு போன கம்மல கோரிக்காகமும் கோரிக்காகத்தோட அம்மாவும் பார்த்தாங்க. கம்மல் என்னவோ நல்லாதான் இருக்கு, ஆனா மாட்டுல இல்லாம இந்த கம்மலை போட்டா சுத்தமா நல்லா இருக்காது. அம்மா, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? என்னடி நீ, உனக்கு இன்னும் புரியலையா? சீக்கிரம் போய் இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு மாட்டல் வாங்கிட்டு வர சொல்லு. காலுஜி, அம்மா சொன்னது காதுல விழுந்துதா இல்லையா? சாயங்காலத்துக்குள்ள சீக்கிரமா மாட்டுலையும் வாங்கிட்டு வாங்க. அப்பதான் அம்மா என்ன சந்தோஷமா வழி அனுப்பி வைப்பாங்க. கோரி இப்படி சொன்னதை கேட்ட காலுக்காகத்துக்கு கோபமா வந்தது. இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம மௌனமா அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி போன காலுக்காகவும் நதியில போய் தண்ணீர் குடிச்சிட்டு அங்கேயே உட்காந்து மௌனமா அழ ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல புறாவும் சோனா குருவியும் அங்க வந்தாங்க. என்ன காலன்னா கண்ணுல கண்ணீரோட உக்காந்துருக்கீங்க? சோனா, வீட்டை விட்டு வெளியில் போன கோரி இன்னும் வீடு திரும்பவே இல்லை. ஜக்குவை வச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி சொன்ன காலுக்காகவும் பிறகு நடந்தது எல்லாத்தையும் சோனா குருவிக்கிட்டையும் புறா கிட்டையும் சொல்லுச்சு. அடடா, கோரி அக்கா என்ன இவ்வளவு மோசமா இருக்காங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நடந்துக்கிறாங்க. சோனா, நடக்க வேண்டியது நடந்தா பொறுப்பு தன்னால வரும். புறாண்ணா, நீங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? காலுவுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்கணும். நடந்தா கோரி கண்டிப்பா திருந்தோம். அம்மா, என்னம்மா காலுவை இன்னும் காணோம்? சாயங்காலத்துக்குள்ள வர சொல்லி இருந்தேன், இந்நேரம் வந்திருக்கணுமே, என்னாச்சு? மாப்பிள்ள கையில வச்சிருந்த காசுக்கு கம்மல் வாங்கியிருப்பாரு. மாட்டல் வாங்க பணம் எங்கேயாவது கடன் வாங்க வேண்டாமா? அதனாலதான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பிறகு ராத்திரி ஆச்சு. காலுக்காகம் இன்னமும் வரல. கோரிக்காகமும் அவங்க அம்மாவும் தங்களோட வீட்டுல காலுக்காகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல வாசக்கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. அம்மா, காலுஜி வந்துட்டாரு, சீக்கிரம் போய் பாருங்க. உடனே கோரிக்காகத்தோட அம்மா போய் கதவை திறக்க சோனாவும் புறாவும் உள்ள வந்தாங்க. வந்தது நீங்க தானா? காலுஜி இல்லையா? ஆமா, என்ன விஷயமா நீங்க 2 பேரும் வந்தீங்க? இல்ல, காலுவுக்கு கல்யாணம் ஆனது எங்களுக்கு இப்பதான் தெரியும். அந்த விஷயம் உனக்கு தெரியுமான்னு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தோம். என்னது, காலுவுக்கு கல்யாணமா? முட்டாள்தனமா பேசாதீங்க. நாங்க முட்டாள்தனமா பேசல, நீ முட்டாள்தனமா நடந்துகிட்டதால தான் காலு இப்ப 2வது கல்யாணமே பண்ணிருக்கு. பொண்ணு கூட வேற யாரும் கிடையாது, உன்னோட தோழி சாவிதான். இதை கேட்ட உடனே கோரிக்காகத்தோட கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. அம்மா, நான் இப்பவே கிளம்புறேன், வீட்டுக்கு போய் என்ன நடக்குதுன்னு பாக்குறேன். கோரி, இப்பவே ஏன் கிளம்புற? பொறுமையா இரு, நாளைக்கு காலையில போய் என்னன்னு பாத்துக்கலாம். கிணத்து தண்ணீர் ஆத்து வெள்ளமா கொண்டு போக போகுது. அம்மா, நீ லூசுத்தனமா பேசுறத முதல்ல நிறுத்து. எல்லா அம்மாக்களும் பொண்ணு புகுந்த வீட்டுல இருந்து கோவிச்சுக்கிட்டு வந்தா புத்திமதி சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. ஆனா ஒன்ன மாதிரி ஒரு அம்மாவை நான் பார்த்ததே இல்ல. இப்படி அம்மா கிட்ட கோபத்தை காட்டின கோரிக்காகவும் பிறகு சோனா குருவியையும் புறாவையும் அழைச்சுக்கிட்டு அங்கிருந்து உடனே தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. இப்படி போன இவங்க காலுக்காகத்தோட வீட்டு ஜன்னல் பக்கம் போனாங்க. அந்த சமயம் காலுக்காகத்துக்கும் ஜக்குவுக்கும் சாப்பாடு போட்டுட்டு சாப்பி பக்கத்துல உட்கார்ந்து இருந்தது.
சாவி, கல்யாணத்துக்கு முன்னால எங்க அம்மா கையால இப்படி சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்ப உன் கையால தான் இவ்வளவு ருசியா சாப்பிட்றேன். ஆண்டி ஆண்டி, உங்க சமையல் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? ரொம்ப தேங்க்ஸ் ஜக்கு. ஆண்டி, நீங்க எனக்கு பிடிச்ச மாதிரி சமைப்பீங்களா இல்ல நான் சமைச்சு வச்சதை சாப்பிட கத்துக்கன்னு எங்க அம்மா மாதிரி சொல்லுவீங்களா? ஜக்கு, இனி என்னோட வேலையே உனக்கும் உங்க அப்பாவுக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது தான். என்ன ஜக்கு இது? இவங்களை யாரோ மாதிரி ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுற, இனிமே அம்மான்னு கூப்பிட கத்துக்க. அப்படியாப்பா? இதோ இப்பவே கூப்பிடுறேன். அம்மா, அம்மா. ஜக்கு, நீ என்ன அம்மான்னு கூப்பிடுறத கேட்க எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ரொம்ப சந்தோஷமா, ஏதோ மேகத்துல மிதக்கிற மாதிரி இருக்கு. இருக்கும்டி, இருக்கும். மேகத்துல மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு வாரம் வீட்டுல இல்லைன்னா ஒன்ன மாதிரி ஆளுங்களுக்கு இப்படி தாண்டி இருக்கும். இதோ வந்துட்டேன், இப்பவே உள்ள வாரேன். கோரியோட குரலை கேட்ட காலுக்காகவும் சாவி, ஜக்கு இவங்க 3 பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னங்க காலுஜி, ஒரு வாரம், ஒரே ஒரு வாரம் தான் நான் வீட்டுல இல்ல, அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டீங்களே. நான் சத்தியமா நீங்க இப்படி செய்வீங்கன்னு நினைக்கவே இல்லை. அம்மா அம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாம்மா நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன், அதுக்குள்ள வந்துட்டீங்களேம்மா. டேய் ஜக்கு, எனக்கு வர்ற ஆத்திரத்துல ஒன்ன மட்டும் இல்ல, உங்க அப்பாவையும் சேர்த்து 4 அறை விடணும் போல இருக்கு. இப்படி சொன்ன கோரிக்காகவும் அப்படியே அழ ஆரம்பிச்சது. என்னை மன்னிச்சிடுங்க காலேஜி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் செய்ததெல்லாம் தப்பு தான். நான் உங்களையும் ஜக்குவையும் சரியா கவனிக்கல. ரொம்பவும் சோம்பேறித்தனமா இருந்துட்டேன். நான் ஒழுங்கா இருந்தாதான் இந்த வீடும் ஒழுங்கா இருக்குங்கிறத இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செய்து அவளை வெளியே அனுப்பிடுங்க. சாவியை நான் நல்ல ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சேன். இப்படி என்னோட வாழ்க்கையை பங்கு போட்டுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ஏய் கோரி, நான் ஒன்னும் உன் வாழ்க்கைய பங்கு போட்டுக்கல, முழுசாவும் எடுத்துக்கல. சோனா குருவியும் புறாவும் சொன்ன மாதிரி நடிச்சேன், அவ்வளவுதான். கோரி அக்கா, எங்களை மன்னிச்சிடுங்க. நீங்க காலண்ணனையும் ஜக்குவையும் சரியா கவனிக்காம உங்க குடும்பத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அது உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. அப்புறம் அந்த சமயத்துல புறா அண்ணா தான் இந்த ஐடியாவை சொன்னாங்க. உங்க ஃப்ரெண்டு சாவியை இந்த மாதிரி நடிக்க சொன்னோம், அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, புறா அண்ணா சொன்ன ஐடியா நல்லாதான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏய் அழுக்கு புறாவே, வாழ்க்கையில இதுவரைக்கும் எதுக்காகவும் அழாத என்ன இப்படி ஒரு நாடகம் போட்டு அழ வச்சிட்டல்ல, உன்னை இப்ப என்ன பண்றேன் பாரு. கோரிக்காகம் இப்படி சொன்னதும் புறா வேகமா வீட்டை விட்டு பறந்து போக கோரிக்காகம் பின்னாடியே விரட்டிக்கிட்டு போச்சு.